ஃப்ளிப்கார்ட்டில் நம்ம வந்து பென்ட்ரைவ் வாங்கியிருக்கோம். அந்த பென்ட்ரைவை நான் இப்போ அன்பாக்ஸ் பண்ண போகிறேன். பார்த்திங்கன்னா இந்த பென்ட்ரைவ் பார்த்திங்கன்னா 64 GB, ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 742 ருபீஸு. டோட்டல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 876. 16 GB பென்ட்ரைவ் ஹெச்பியில். மாடல் பார்த்திங்கன்னா USB 3.1 X796W. பாருங்கள் மாடல் பாருங்கள், இதில் USB 3.1 போட்டிருக்கோம். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இந்த மாடலே உங்களுக்கு லைஃப் நல்லா வரும் இந்த பென்ட்ரைவு. பார்த்திங்கன்னா ஹெச்பியில் இது வந்து இது ப்ரெஸ் பண்ணி இப்படி ஆன் பண்ணுற மாரி வெளியே இது பண்ணுற மாரி இருக்கும். 3.1. இந்த இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், ஸ்டீலில் இருக்கும். இது வந்து ஸ்டீல் பென்ட்ரைவ் தான். லைஃப்பும் நல்லா வரும் அந்த பென்ட்ரைவ். இந்த மாடல் சூப்பராக இருக்கும். 64 GB 3.10. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ. சப்போர்ட் அவர் யூடியூப் சேனல் GetDot Solution.